இயற்கையின் ரகசியங்களை அம்பலப்படுத்தியது யாரோ எவரோ. இந்த இலை காலம் முழுவதும் வன்கொடுமைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறது. மனிதனின் வியக்கத்தக்க கண்டுபிடிப்புகளில் இதுவும் ஒன்று. ஒரு தாவரத்தின் தியாகத்தை கடமையாக கடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆதியில் எதை தேடும்போது இது கிடைத்ததோ, இப்போது உறக்கத்தை விரட்ட இதை தேடுவார்கள். அசதியை அவிழ்க்க 10 ரூபாய் போதும். சேவையின் தேவைக்கு கற்பிழந்து போய்விடுகிறது இந்த பச்சையம். அசதியை அவிழ்க்க 10 ரூபாய் போதும். சேவையின் தேவைக்கு கற்பிழந்து போய்விடுகிறது இந்த பச்சையம். பசியை பகைக்க விருந்தாளியாக இது கௌரவிக்கப்படும். விருந்தாளிகளுக்கெல்லாம் முதல் பலி இதுதான். பசியை பகைக்க விருந்தாளியாக இது கௌரவிக்கப்படும். விருந்தாளிகளுக்கெல்லாம் முதல் பலி இதுதான். இரவோ பகலோ வாகன ஓட்டிகளுக்கு இதுவே துணை. பனியையும் வெயிலையும் ஒரு காலத்தில் இது விழுங்கியது காரணமோ? ஆரியமும் திராவிடமும் கூட்டணி அமைத்து வெற்றி காண்பது இதில்தான். இதன் பின்னணியில் இருக்கும் அரசியல் குருதி சிந்தும் அன்றாட நிகழ்வு. பாதையெங்கும் கொதித்திருக்கும் இந்த தேயிலை பயணத்தை முடுக்கிவிட்டு தன் வரலாற்றை முடித்து கொள்கிறது. பாதையெங்கும் கொதித்திருக்கும் இந்த தேயிலை பயணத்தை முடுக்கிவிட்டு தன் வரலாற்றை முடித்து கொள்கிறது. எல்லோரும் தேநீர் என்பார்கள். என்னை பொறுத்த மட்டில் இது உற்சாகத்தை வம்புக்கு இழுக்கும் 3 நிமிட மொத்தம். எல்லோரும் இதை தேநீர் என்பார்கள். என்னை பொறுத்த மட்டில் இது உற்சாகத்தை வம்புக்கு இழுக்கும் 3 நிமிட மொத்தம். இது உழவனின் கைவண்ணத்தில் மண் வரைந்த கோலம். உழவனின் கைவண்ணத்தில் மண் வரைந்த கோலம். இயற்கையின் தாலாட்டில் உயிர் வளர்த்த மண். பசியை விரட்டும் உழவனின் உழைப்பு. இல்லாமையை ஒழிக்கும் இயலாமையின் திமிர். இல்லாமையை ஒழிக்கும் இயலாமையின் திமிர். இந்தியாவின் எழுச்சியை காட்டும் பாமரனின் தேசப்பற்று. இந்தியாவின் எழுச்சியை காட்டும் பாமரனின் தேசப்பற்று. இளமை பொங்கும் நாட்டின் முதுகெலும்பு. வறுமைக்கு சவால் விடும் உழவனின் வைராக்கியம். வறுமைக்கு சவால் விடும் உழவனின் வைராக்கியம். வீழ்த்த முடியாத பன்னாட்டு நரிகளின் சிம்ம சொப்பனம். வீழ்த்த முடியாத பன்னாட்டு நரிகளின் சிம்ம சொப்பனம் வேளாண்மை. இது வெளிச்சத்தின் குரல். இருளாக நீ இல்லாமல் வெளிச்சமாக நான் இருந்து என்ன பயன்? என்னை அழகாக காட்டும் இருளே, உன்னை இந்த உலகத்திற்கு சுமாராக கூட காட்ட முடியவில்லை என்னால். என்னை நேசிக்கும் நீ காலத்திற்கும் எனக்கு கள்ள காதலிதானா? பகலில் என்னதான் நான் ஊர் சுற்றினாலும் இரவில் உன்னோடு உறவாடும்போது என்னை தழுவும் உன் காதலில் நான் கரைந்தே போகிறேன். விடியும் வரை உறவு கொண்டு விடிந்ததும் நீ மறையும் போது என்னுள் லைத்த உன் குளிர்ச்சியும் அல்லவா என்னை விட்டு செல்கிறது. இருளே, உன்னில் என்னை பார்க்கிறேன். என்னில் ஏன் நீ தெரிவதில்லை? உன்னில் வாழ்ந்து என்னால் சாகும் விட்டில் பூச்சிக்கும் உனக்கும் என்னதான் உறவு? நிலவை நேசிக்கும் நீ சூரியனை விட்டு விலகியே இருக்கிறாயே, என்னதான் பகை? வெளிச்சம் என்ற என்னை கொண்டாடுபவர்களுக்கு, வெளிச்சம் என்று என்னை கொண்டாடுபவர்களுக்கு நீ இல்லாமலா நான் என எப்படி புரிய வைப்பேன்? உன்னை விரட்ட என்னை அழைக்கும் இந்த உலகத்திற்கு நான் எப்படி உறவாவேன்? என்னை காணும் உன்னை காண, என்னை காணும் உன்னை காண எனக்கோர்
வரம் தா என் இருளே நீ. என்னை காணும் உன்னை காண எனக்கோர் வரம் தா என் இருளே நீ. யானைக்கு பட்டாம்பூச்சியின் சிறகை வைத்தேன். சிறகசைத்ததும் அதற்கு வானமானது. அடடா, பட்டாம்பூச்சிகள் பிளிரத் தொடங்கியது. பூக்களுக்குள் பூகம்பமாமே. வெளிச்சத்தை அழகாக காட்டும் அந்த பூக்கள் மரத்தை இருட்டில் மறைத்து வைத்திருக்கிறது. வெளிச்சத்தை அழகாக காட்டும் அந்த பூக்கள் மரத்தை இருட்டில் மறைத்து வைத்திருக்கிறது. அந்த செடி உயிர் வாழ இருட்டில் வேரை உருட்டி கொண்டிருக்கிறது மண். எவருக்கும் தெரியாமல் வெளிச்சத்தை ஊட்டி கொண்டிருக்கிறது சூரியன். விண்ணுக்கும் மண்ணுக்கும் பாலம் இல்லாமல் இருக்கலாம், காதல் இல்லாமலா இருக்கிறது? பாலடைந்த வீட்டில் வெயில் காய்ச்சி குடியேறுகிறது கொடி. பாலடைந்த வீட்டில் வெயில் காய்ச்சி குடியேறுகிறது கொடி. இந்த நாட்டுக்கு கண்ணீரோடு பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீடு செல்லும் பெண் சாயல். கடும் குளிரென்றே ஏரியும் ஸ்வெட்டர் போட்டிருக்கிறதாம். கடும் குளிரென்றே ஏரியும் ஸ்வெட்டர் போட்டிருக்கிறது. பனி.